வணக்கம் மக்களே, வெல்கம் டு 90s குக்கிங். இன்றைக்கி நம்ம இருமல் சளி பிரச்சனையை தீர்க்கக்கூடிய முள்ளு முருங்கை தோசை எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இப்போ தோசை மாவு தயார் செய்ய நம்ம 1.5 உலக்கு அரிசி எடுத்து வச்சுக்கலாம். அரைப்படி உலக்கில் அது தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மற்ற தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். 15 நம்பர் முள்ளு முருங்கை இலை, 10 கிராம் சித்திரத்தை, 1 இன்ச் சைஸில் உள்ள சுக்கு, 20 கிராம் ஜாங்கிரி. அரிசி ஊற வச்சு 2 மணி நேரம் ஆச்சு. இப்போ அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஊற வச்ச அரிசி மட்டும் சேர்த்துக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு தான் அரைக்கணும். கொஞ்சம் அப்பப்போ லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. இப்போ முள்ளு முருங்கை இலையிலேருந்து இலையை மட்டும் பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ காம்பு தேவையில்லை. அதை எடுத்துகிட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதையும் அரிசியோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது சுக்கு நல்லா இடித்து சேர்த்துக்கலாம். அடுத்து சித்திரத்தை இடித்து சேர்த்துக்கலாம். சித்திரத்தை நல்லா இடிச்சுக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஜாங்கிரி சேர்த்துக்கலாம். நாங்கள் மண்டவெல்லாம் பயன்படுத்தியிருக்கோம். மாவு நல்லா அரைப்பட்டு தோசை மாவு பதத்துக்கு வந்ததும் நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடலாம். இதை புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஆல்ரெடி தேவையான உப்பு, இனிப்பு, சித்திரத்தை உள்ள காரம் எல்லாம் இறங்கி நல்லா அரைப்பட்டிருக்கு. இப்போ தோசை சட்டியை சூடு செஞ்சுட்டு கல் சூடானதும் ஒரு மீடியமான சைஸில் தோசை ஊற்றிக்கலாம். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை சளி பிரச்சனை உள்ளவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கலாம். பொதுவாக இது காலையில் வெறுவத்தில் சாப்பிட்றது நல்லது. எண்ணெய் ஊற்றிட்டு 2 சைடும் நல்லா மொறுமொறுன்னு வேக வச்சுக்கோங்க. 2-3 நிமிஷம் ஆகும் நல்லா வேக. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதில் சர்க்கரை சேர்த்துருக்கனால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். சுவையான நல்ல சத்தான முள்ளு முருங்கை தோசை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.